கடக மாதமாகிய இந்நாளில் கார்மேல் அன்னையை பற்றி இங்கு நான் கூற வந்துள்ளேன். கண்ணன் மதுசா. விவிலியத்தில் ஒரேபு மலை, சீனாய் மலை, தாபோல் மலை, கல்வாரி மலை என தனித்தன்மையும் சிறப்பும் உள்ளது போல் கார்மேல் மலைக்கும் தனி சிறப்பு உண்டு. கார்மேல் என்றால் எபிரேய மொழியில் அழகான பூந்தோட்டம் என பொருள்படும். தனது பெயரிற்கேற்ப அழகான பூந்தோட்டமாகவே கார்மேல் மலை விளங்குகின்றது. கார்மேல் மலை இறை பிரசன்னத்தின் வெளிப்பாடாகவும் இறை வழிபாட்டு தலமாகவும் விளங்குகின்றது. இத்தகையான கார்மேல் மலைக்கும் மரி எண்ணெய்க்கும் என்ன தொடர்பு? கார்மேல் எண்ணெய் என ஏன் அழைக்கப்படுகின்றார்? இதற்கு மூன்று காரணங்கள் சொல்லப்படுகின்றது. கார்மேல் மலை இறைவாக்கினர் எலியா கண்ட காட்சி, கடலில் இருந்து கையளவு மேகம் எழும்புவதை கண்டார். எழும்பிய மேகம் உவர்ப்பு நீரிலிருந்து உருவாகுகின்றது. ஆனால் மேகத்தில் சேர்ந்திருக்கும் நீரில் உவர்ப்பு இருப்பதில்லை. அதே போல் மரியா மனுக்குலத்தில் பிறந்தாலும் மனுக்குலத்தை தீண்டிய சென்ம பாவம் அவரை தீண்ட முடியவில்லை. அவர் சென்ம பாவமின்றி அமலோற்பவியாக பிறந்தார் என்பதன் அடையாளமாகவே தான் கடலில் இருந்து எழுந்த மேகம் மரியாவின் அமலோற்பவத்தை உணர்த்துகின்றது. கிபி 1251 ஜூலை 16 திகதி புனித சைமன் ஸ்டாக் என்பவர் முழந்தால் படியிட்டு ஜெபித்த பொழுது மரியன்னை கனவில் தோன்றி ஒரு கையில் குழந்தையும் மற்றைய கையில் துறவிகள் அணியக்கூடிய குருத்தோல் அங்கியையும் அவர் ஏந்தியிருந்தார். தலைமை துறவிக்கு குருத்தோல் அங்கியை பரிசாக வழங்கிய மரியன்னை கார்மேல் சபைகள் துறவிகள் அனைவரும் அதனை அணியும்படி சொன்னார். மரண வேளையில் அதனை அணிந்திருப்போருக்கு சிறப்பான பாதுகாப்பு வழங்குவேன் என வாக்குறுதி அளித்தார். மேலும் அன்னை காட்சியில் தோன்றிய ஜூலை 16 நாள் கார்மேல் அன்னையின் விழாவாக கொண்டாடும்படி அறிவுறுத்தினார். கார்மேல் மலையில் தோன்றிய மரியன்னை பிள்ளைகள் நம் ஒவ்வொருவரின் வாழ்வையும் பூக்களினால் பூக்களின் மனதால் நிரப்புகின்றார். பூக்களை தேடிச் செல்லும் தேனீக்கள் போல நாமும் கார்மேல் அன்னையை தேடுவோம். அன்னையின் தோட்டத்தில் சுவையான பழங்களை புசித்து பறந்த விரிந்த வாழ்வு தரும் நிழலில் நித்தமும் இளைப்பாறுவோம். நாங்கள் வீட்டில் தினமும் ஜெபம் சொல்லுகின்றோம். நீங்கள் வீட்டில் தினமும் ஜெபம் சொல்லுகின்றீர்களா? கொரோனா வைரஸ் இந்த உலகத்தை விட்டு செல்ல நீங்களும் தினமும் ஜெபம் சொல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.